Hello buddies and welcome to my channel Love of Knowledge. Things you know yet don't know. அறிந்தும் அறியாத விஷயங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆர்டிஃபிஷியல் ரெயினை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னதான் ஆர்டிஃபிஷியல் ரெயின்னு சொன்னாலும் நம்மள நிறைய பேருக்கு மழை எப்படி வருதுன்னு கேட்டாலே ஒரு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தெரியாது. ஸோ அதனால மழை எப்படி வருது, பின்ன இந்த மழையை எப்படி ஆர்டிஃபிஷியலாக கூட கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். பின்ன இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயினை யார் தான் முறையாக கிரியேட் பண்ணது, எந்த நாட்டில் இது முறையாக கிரியேட் பண்ணப்பட்டுச்சு, பின்ன இதனால் ஆகக்கூடிய அட்வான்டேஜஸ், நமக்கு ஆகக்கூடிய பயன்கள் இல்லைன்னா டிஸ்அட்வான்டேஜஸ், நமக்கு ஆகக்கூடிய கேடுகள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதோடு சேர்த்து இந்தியாவில் எந்த ஸ்டேட் முறையாக இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் மெத்தடை பயன்படுத்தினாங்க, அதனால் அவங்களுக்கு உபயோகமாச்சா இல்லையா. ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Come on, let's get started. என்னதான் பூமி 4/3 பாகம் தண்ணியால் நிறைஞ்சிருந்தாலும் நிறைய இடத்துல ஜனங்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய விவசாயிங்க தாங்க நட்டு வச்சிருக்கிற பயிர்களை நல்லபடியாக பார்த்துக்க முடியலன்ட்டு பாவம் செத்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. மழை தண்ணி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாது. நம்மளை சுற்றி இருக்கிற மரம், செடி, கொடி இல்லைன்னா விலங்குகள் இது எதனாலையும் உயிர் வாழ முடியாது. ஸோ அதனால் மழை தண்ணின்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. சரி, இப்போ இந்த மழை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளி, இந்த சூரியனோட வெப்பம் நம்ம பூமியில் இருக்கிற தண்ணி, கடலில் இருக்கிற தண்ணியை கொடுக்கலாம். ஸோ இந்த தண்ணி மேலே விழுறப்ப என்ன ஆகுது, அந்த தண்ணி ஆவியாக கன்வெர்ட் ஆகி மேலே போயிடுது. ஸோ இந்த ஆவியாக கன்வெர்ட் ஆகி மேலே போகிற தண்ணி மேகங்களாக சேர்ந்துடுது. இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கலாம், தண்ணிக்கு தான் கலர் இல்லையே, பின்ன மேகம் எப்படி நம்மளுக்கு வெள்ளை கலராக தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட ஒளி அது என்னதான் 7 கலரால் சேர்ந்திருந்தாலும் மெயினாக சூரியன் ஒளியை வெள்ளை கலர்னு தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இந்த வெள்ளை கலரில் இருக்கிற சூரியன் ஒளி இந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் மேலே விழுறப்ப என்ன ஆகுது, தண்ணிக்கு கலர் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த வெள்ளை கலரு அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸில் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வெள்ளை கலரில் தான் தெரியுது. புரிஞ்சதுங்களா? எதனால நம்மளுக்கு மேகம் வெள்ளை கலரில் தெரிஞ்சுட்டு, பின்ன மேகம் தண்ணினால நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால் அது எப்படி மிதக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் அது வெயிட் இல்லாமல் இருக்குது. பாருங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் வெயிட் இருந்தால் தான் அது கீழே வருமே, வெயிட் இல்லைன்னா அது மேலேயே இருக்கும். ஸோ அதனால தான் மேகங்கள் மிதந்துட்டு இருக்குது. சரி, இப்போ மழை எப்படி தான் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமும் வெயிட் இருந்தால் மட்டும்தான் கீழே வர முடியும். சரி, ஸோ இந்த மேகத்தில் இருக்கிற வாட்டர் ட்ராப்லெட்ஸ் அதெல்லாம் வெயிட் இல்லாமல் இருக்குது. அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் ஆனால் எப்போ ஒன்றா இணையுதோ, எப்போ ஒன்றா சேருதோ, அப்போது அந்த தண்ணியோட வெயிட் கூடன அப்புறம் அது கீழே வருது. ஒரு துளி மழை நீர் நம்மளுக்கு வேணும்னா மில்லியன்ஸ் ஆஃப் வாட்டர் ட்ராப்லெட்ஸ் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு துளி மழை நீர் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. சரி, நிறைய இடத்துல ஜனங்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறதுனால வருடம் 1946 வின்சென்ட் ஜே ஷாஃபர் என்னக்கூடிய ஒரு அமெரிக்கன் கெமிஸ்ட்னா இப்போ இந்த லேப்லலாம் வேலை செய்வாங்கள்ல, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறவங்க, அவங்கள கெமிஸ்ட்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒருத்தர் என்ன பண்ண இருக்கிறாரு, ஆர்டிஃபிஷியலாக மழை எப்படி கிரியேட் பண்ணலாம், இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக மழை கிரியேட் பண்ணால் நிறைய பேருக்கு நல்லதாகும் அப்படின்றதுனால இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பார்த்துருக்கிறாரு. சரி, இதுக்கு வேறு என்ன தான் பேர்கள் அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெயின் மேக்கிங்ன்றாங்க, ஆர்டிஃபிஷியல் ப்ரிசிபிடேஷன்னு சொல்கிறாங்க, பின்ன ப்ளூவிகல்ச்சர். ஸோ இந்த 3 பேரை தான் மெயினாக சொல்கிறாங்களே. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயினை கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன விஷயத்தை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக 2 விஷயம். ஃபர்ஸ்ட் ட்ரை ஐஸ், பின்ன சில்வர் அயோடைட். சரி, இந்த ட்ரை ஐஸ் அது என்னதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடு பற்றி நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சதாக இருக்கும். இந்த கார்பன் டை ஆக்சைடை தான் ட்ரை ஐஸாக உருவாக்குறாங்க.
சரி இது ஐஸ் அப்படின்னா உருகி போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ நார்மல் ஐஸுக்கும் ட்ரை ஐஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, நார்மல் ஐஸு உருகி தண்ணியாக போயிடும், ஆனால் இந்த ட்ரை ஐஸ் உருகி தண்ணியாக போகாது. அதுக்கு மாறாக இது காற்றுல கேஸை கன்வெர்ட் ஆகி போயிடும். ஸோ இதுதான் நார்மல் ஐஸுக்கும் ட்ரை ஐஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். பின்ன இந்த சில்வர் அயோடைடு அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ். எதுலேருந்து உருவாக்கப்படுது அப்படின்னா, சில்வர் ப்ளஸ் சால்ட், உப்பு, நம்ம நார்மலாக வீடுகளில் யூஸ் பண்ணுறதுல உப்பு. ஸோ இது ரெண்டத்தையும் கம்பைன் பண்ணி தான் இந்த சில்வர் அயோடைடை தயாரிக்கிறாங்களே. ஸோ இந்த தயாரித்த சில்வர் அயோடைடு பின்ன இல்லைன்னா இந்த ஒரு ட்ரை ஐஸ் இதை என்ன பண்ணுவாங்க, ஏரோப்ளைனில் இல்லைன்னா வேற எதுனா ஏர்கிராஃப்டில் மேகங்களுக்கு மேலே போயிட்டு தெளித்து விட்டுருவாங்க. தெளித்து விட்டுருந்தா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆகுது, இந்த பார்ட்டிகல்ஸ் ஆல்ரெடி மேகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாட்டர் ட்ராப்லெட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறதுக்கு உதவுது. ஸோ அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் எல்லாம் ஒன்றா இணைச்சி பூமியில் மழையாக பொழியுது. இதில் நம்ம மெயினாக நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் மேக்கிங்கில் நம்ம மழையை உருவாக்கலை. அதுக்கு மாறாக என்ன பண்ணுறோன்னா, ஆல்ரெடி இருக்கிற தண்ணியை பூமிக்கு கொண்டு வரதை தான் நம்ம பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு துணியை நம்ம தண்ணியில் நினச்சி வச்சோன்னா அது என்ன ஆகும், வெட்டாக இருக்கும் இல்லையா, நனைஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதை ஸ்குவீஸ் பண்ணால் என்ன ஆகும், அந்த துணியில் இருக்கிற தண்ணி வெளியே வந்து விடும். ஸோ அதே மெத்தடை தான் நம்ம பண்ணுறோம். இந்த சில்வர் அயோடைடு இல்லைன்னா ட்ரை ஐஸை நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறப்போ மேகத்தில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய தண்ணி பூமிக்கு வருது. ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள், இது கெமிக்கல்ஸ் தானே, இதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த மழையாக வரக்கூடிய தண்ணி கெமிக்கலாக இருக்காதா அப்படின்ற டவுட்டு நம்ம எல்லாருக்கும் இருக்கும். எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அவ்வளோ ஒன்றையும் நம்மளுக்கு கெடுதலை விளைவிக்காது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ அதனால் இது யூஸ் பண்ணுறதுனால அவ்வளோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னதான் இருந்தாலும் கெமிக்கலுன்றதுனால ஓரளவுக்கு இம்பேக்ட் இருந்து தான் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயினை கண்டுபிடிச்சதுலேருந்து நிறைய கண்ட்ரிங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணி மழையை வர வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இந்தியாவில் முறையாக இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் மெத்தடை யூஸ் பண்ணி மழையை வர வைக்க ட்ரை பண்ண ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். வருடம் 1983-84. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் முறையாக இந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் மெத்தடை ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அவ்வளோவா மழை இருந்தில்லை. பின்ன நிறையா விவசாயிகளுக்கு ரொம்பவே ப்ராப்ளம் இருந்துச்சு. பின்ன இதை தொடர்ந்து மகாராஷ்டிரா பின்ன கர்நாடகா வருடங்கள் 2003 பின்ன 2008 இந்த காலகட்டங்களில் இந்த மற்ற ஸ்டேட்டுகளும் ட்ரை பண்ணியிருக்குது. ஆனால் இதோட சக்ஸஸ் ரேட் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பெருசாக இருந்தில்லை. நம்ம ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதனால தான் இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் மெத்தடை நம்ம பயன்படுத்துகிறப்போ நம்மளுக்கு 100% கேரண்டின்றது ஒன்றுமே இல்லை. எல்லாம் என்ன சொல்லப்படுதுன்னா 70%க்கு இது சக்ஸஸ்ன்னு தான் முடியும். ஆனால் மிச்சம் இருக்கிற பர்சன்ட் நம்மளுக்கு ஷுவர் இல்லை. சில முறை இந்த மெத்தடை ட்ரை பண்ணாலும் மழை வராமல் இருக்கிறது கூட சாத்தியம் இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம வானத்தில் தெளித்து விடக்கூடிய இந்த கெமிக்கல்ஸ் சில டைம் அது மழையாக வரலன்னா என்ன ஆகும், அது என்வாயரன்மெண்ட்லேயே அப்படியே இருந்துட்டு அது என்வாயரன்மெண்ட்டுக்கு ஒரு கெடுதலை தான் விளைவிக்கும். ஸோ இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னே நம்ம சொல்லலாம். மேகம் ஏன் வெள்ளை கலரில் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அதே மேகம் மழை வரப்போ ஏன் கருப்பு கலராக மாறுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஓகே, ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மேகங்களில் இருக்கிற வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இதெல்லாம் ஒன்றா சேர்றப்ப என்ன ஆகுது, சன்லைட் இந்த வாட்டர் ட்ராப்லெட் மூலயமா பெனட்ரேட் பண்ண முடியறதில்லை. ஸோ அந்த சூரிய கதிர் இது மூலயமா வெளியே வர சாத்தியம் இல்லை. ஸோ அதனால் என்ன ஆகுது, சூரிய கதிர் அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் மேலே பட்டு திசையாக மாறி போயிடுது மற்ற டிரெக்ஷனில். புரியுதுங்களா? ஸோ அதனால் என்னதான் மேகம் கருப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சாலும் மேல் பக்கம் அது இன்னும் ஒயிட் கலர்லேயே தான் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் சிம்பிள் ரீசன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த கேள்வி கூட இருக்கலாம், ஏன்
பர்டிகுலர் சீசன்களில் மட்டும்தான் மழை வருது, வருஷம் ஃபுல்லாக ஏன் மழை வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சம்மர் சீசனாக இருக்கட்டும், இல்லைன்னா குளிர்காலமாக இருக்கட்டும், ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் தான் இந்த தண்ணி வேப்பராக மாறி மேலே சேர்ந்துட்டே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அது மழை காலம் இல்லைன்னா ரெய்னி சீசன் சொல்கிற டைமில் மட்டும்தான் வெயிட் கூடி மழையாக பூமியில் பொழியுது. பின்ன உங்களுக்கு இன்னொரு டவுட்டும் வரலாம், ஏண்டா இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் மெத்தடை யூஸ் பண்ணி ஏன் டெசர்ட்டுங்களை எல்லாம் நல்ல ஒரு இடமா மாற்ற முடியாது, ஏன் பாலைவனங்களில் ஜனங்களுக்கு தண்ணீரை கொடுக்க முடியாது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, அதுக்கு சிம்பிள் ஆன்சர் இதுதான். டெசர்ட்டில் தண்ணி இல்லாத காரணத்தினால அந்த இடங்களில் மேகமும் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் வேணால் எந்த ஒரு பாலைவனத்துடைய ஃபோட்டோ வேணால் எடுத்து பாருங்கள், மேலே ப்ளூ ஸ்கை மட்டும்தான் தெரியும், மேகங்கள் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ மேகங்கள் இல்லாத இடத்துல தண்ணீரை நம்மளால் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம அந்த மேகத்தை ஸ்குவீஸ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணீரை மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ மேகமே இல்லைன்னா தண்ணீர் இல்லை. இப்போ கன்க்ளூஷனில் இதோட அட்வான்டேஜஸ் பின்ன டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்வான்டேஜ் மழை இல்லாத இடத்துல மழையை நம்மளால் கொண்டு வர முடியும். பின்ன விவசாயிகளுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடத்த பச்சை பசேர்னு மாற்றலாம். பின்ன இதனால் இடம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ஆகும். அப்போ என்ன ஆகும், மற்ற நாட்டுகளில் இருந்து கூட நிறைய பேர் வந்து க்ரீனரியை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இதனால் ஒரு இடம் டூரிஸ்ட் பிளேஸாக கூட மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கெமிக்கல் மழை வர்றதுக்கு பயன்படாமல் அப்படியே இருந்துடுச்சுன்னா அது என்வாயரன்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட விஷயம்தான். பின்ன இது எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது, அதோட ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இதை நம்ம செய்யணும்னா லட்சமாக இல்லைன்னா கோடியாக செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப மெயினான டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல மழை வரணும்னு நம்ம ஆர்டிஃபிஷியல் ரெயின் மெத்தடை யூஸ் பண்ணால் ஆக்சுவலாக என்ன பண்ணுறோம், வேறு ஒரு இடத்துல மழை இல்லாமல் நம்ம செய்கிறோம். ஆமாம் தானே? ஸோ இதுதான் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ நம்ம இந்த நேச்சுரல் சைக்கிளையே அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தான் அது. ஸோ இது நம்ம நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தினா ரொம்ப நல்லது தான். இந்த ஒரு மெத்தடை என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா ஓகே, ஏன்னா மழை இல்லாத இடத்துல கூட மழையை கொண்டு வரலாம், எல்லாருக்கும் நல்லதை பண்ணலாம். ஹோ, இன்னைக்கு நம்ம சேனலில் ஆர்டிஃபிஷியல் ரெயினை பற்றி பார்த்த எல்லா விஷயங்களும் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும்னா லவ் ஆஃப் நாலேஜ் எனக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Until then, see you in the next video. Bye.